நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு 90 டேஸில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை ஏ டு Z தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சிவில் இன்ஜினியர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஒரு பில்டிங்கை ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா எப்படி கட்டணும் அப்படின்ற ஒரு கோர்ஸை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஒரு சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸை பாருங்கள். ஸோ இந்த கோர்ஸை முடிக்கும்போது பில்டிங் எப்படி ப்ராக்டிக்கலாக கட்டணும் அப்படின்ற நாலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ ஃபர்தர் டீட்டெயில் தேவைப்பட்டதுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.